போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. हरे कृष्णा मैम। हरे कृष्णा कुमुदा माता जी प्रणाम। हरे कृष्णा शिवगामी माता जी प्रणाम। हरे हरे कृष्णा माता जी। कृष्णा श्री विद्या माता जी எல்லாருக்கும் பிரணாம்ஸ். மல்லிஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம இப்போ வந்து 9th சாப்டர் நம்ம பார்க்கணும். அதில் நம்ம வந்து மகாநாராயண கிரகத்தில் 23, 24 ஸ்லோகம் வரைக்கும் நேற்றுக்கு நம்ம பார்த்தோம். சரிங்களா? 25 கூட பார்த்துட்டோம். இல்லை, 24 வரைக்கும் பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். யாருக்கும் மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா பகவானோட கிரகத்தில்? ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு, பகவானுக்கு நான் பண்ணட்டுமா மாதாஜி? மாதாஜி ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாஹய சசுர் உன்மலீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபாந்தி வந்தேஹம் ஸ்ரீ குரு श्रीयुधपद कमलं श्रीगुरुन् वैष्णवांसय श्रीरूपं शास्त्रजातं सहसगण रघुनाथन् विदं तं भर्जनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सह गण ललित श्रीविशाखान् विदांशः. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका गान्धा राधा गान्धा नमोस्तु दत्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वहंजा कल्पतरुश्य चक्रुबा सिन्धियप्प एव स पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्राह्मणय देवाय को ब्राह्मण हिदाय स जगद हिदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदात्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौरद्वेष नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. गुरुवे गौरचंद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूलं करोति वाचकं कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिनि इति नमिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यादि पार्श्वसाध्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. ஹரி போல் மாதாஜி, ரொம்ப அழகா வாசிச்சு கொடுத்தீங்க. ஆஃபர் பண்ணீங்க பகவானுக்கு, பரம்பரைக்கு, ஆச்சாரியர்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இப்போ நம்ம வந்து 9.23 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். சரிங்களா? பகவத்கீதையில் நம்ம 9th சாப்டர் பார்க்குறோம், ராஜவித்யா ராஜகுக்யம். அதில் பகவத்கீதை அதை வந்து இருக்கலே உயர்ந்த வித்யை, நாலேஜ், அதே மாதிரி நல்ல உயர்ந்த ரகசியம் அப்படின்றத பார்க்குறோம். ஏன்னா பிறப்பிறப்பு சோஷியலிசம் நம்மளை வெளியில் கொண்டு வர உயர்ந்த கிரந்தம், பகவானே நேரடியாக உபதேசம் பண்ண கிரந்தம். அதில் நம்ம 9th சாப்டரில் என்ன அப்படி பார்க்குறோம் அப்படின்னா, பகவான் வந்து ஐஸ்வர்ய ஞானத்தை இதில் ரொம்ப நல்லபடியாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதாவது இந்த ஜட உலகத்தை பகவான் இப்படிலாம் உருவாக்கி இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. அதுக்கப்புறம் வழிபாடுகள் எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு பகவான் இப்படிலாம் எல்லாத்துலேயும் ஊடுருவிருக்காங்க, அவங்களோட சுப்ரீமசி, அதையும் நம்ம பார்த்துட்டு வரோம். சரிங்களா? அதில் வழிபாட்டு முறைகளில் தேவர்களை வழிபாடு பண்ணுறவங்களும் என்ன அப்படின்னா பகவானே தான் வழிபாடு பண்ணுறாங்க, ஆனால் இன்டைரக்டாக வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்றது வரைக்கும் நம்ம நேத்திக்கு நம்ம பார்த்தோம். சரிங்களா? இன்னைக்கு அப்படி நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
தேவர்களை வழிபடுபவர்கள் வந்து பக்குவம் அடைவதில்லை. எதனால் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜடவுலக விஷயங்களை நல்லா அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில இருப்பாங்க. முக்தி அப்படின்றதுல அவங்களுக்கு அவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு கருத்து இருக்காது. சரிங்களா? அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு விருப்பம் அது இருக்காது. அதனால அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஜடவுலக விஷயங்கள்ல ரொம்ப தன்னை ஈடுபடுத்தியிருப்பாங்க. அப்ப அது தேவர்களை வழிபாடு பண்றாங்கன்னா, இன்டைரக்டா பகவானை வழிபடுறதா அர்த்தம். பகவான் தான் தேவர்களை உருவாக்குறாங்க. ப இப்ப தேவர்கள்கிட்ட யாரும் பிரார்த்தனை வச்சாங்கன்னா, அது நிறைவேறுது அப்படின்னா, அது வேதத்தின் முறைப்படி அந்த பூஜைகள்லாம் செஞ்சு பிரார்த்தனை வச்சாங்கன்னா, பகவான் மூலியமா அவங்களுக்கு அந்த நன்மைகள் நடக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இப்ப 9.24 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? யார் வாசிக்கிறீங்க? माताजी। ருக்மிணி हरे மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. ஆ. अहं हि सर्वयज्ञानां भोक्ता च प्रभु एव च न तु माम् अभिजानन्ति தத்தவேனாதஷ்யவந்தி தத்தே. எல்லா யாகங்களின் தலைவனும் அனுபவிப்பானனும் நானே. எனவே எனது உண்மையான தெய்வீக இயற்கையை அங்கீகர அங்கீ அங்கரி அங்கீகரிக்காதவர்கள் வீழ்ச்சியடைகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்ததுல இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, தேவர்களை வழிபாடு பண்ணாலும் அது பகவானை வழிபாடு பண்றதா தான் அர்த்தம் அப்படின்றது. ஸோ அந்த மாதிரி எல்லா யாகங்களின் தலைவனும் அதை அனுபவிப்பனும் பகவான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த உண்மையான தெய்வீக சக்தியை வந்து யார் தெரிஞ்சுக்கலையோ, பகவானோட தெய்வீக நிலையை தெரிஞ்சுக்காதவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, பகவானுக்கு பக்தி பண்ணாமல் வேறு சில விஷயங்களில் தன்னை ஜடவுலக விஷயங்களில் ஈடுபட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, வீழ்ச்சி அடைகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். பகவானை அடைய முடியாமல் சிரமப்படுறாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்போ பக்குவமான இந்த மனித நாகரிகம் குறிப்பாக கிருஷ்ணரை திருப்திப்படுத்துவதற்காகவே உள்ளது. நம்ம வந்து மனித பிறவியில் இருக்கோம் அப்படின்னாலே நம்ம கிருஷ்ண பக்தியில் நம்மள ஈடுபடுத்திக்கிட்டு நம்ம பகவானை அடையணும். அதுதான். சரிங்களா? அது இல்லாமல் நம்ம பண்ணோம் அப்படின்னா அது வந்து உயர்ந்தது கிடையாது. மனித நாகரிகம் எப்படி இருக்கணும்னா வேதிக் ஸ்டைலில் இருக்கணும். நம்ம லைஃப் ஸ்டைலில் கிருஷ்ணா கான்சியஸ்னஸில் இருக்கணும். எந்த குணத்திலேருந்து எந்த வர்ணத்திலேருந்து எந்த ஆசிரமத்தில் இருந்தாலும் நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணுறதுல நம்ம குறிக்கோளோடு இருக்கணும். அப்படின்றதா நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். புரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் மனிதர் பிறவியில். சரிங்களா? இப்போ நம்ம 9.25 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். யாருக்கு வாசிக்க விருப்பம் இருக்கு? வாசிக்கிட்டுமா மாதாஜி? மாதாஜி வாசிக்கும். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. அத்தியாயம் 9 ஸ்லோகம் 25. யாந்தி தேவ்ரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ரு விரதா பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத் யாஜினோ பி மாம். தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பர். முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவர்கள் இதுல யார் யாரை வழிபாடு பண்றாங்களோ அவங்க என்னென்ன இடத்தை அடைகிறாங்கன்றத பாக்குறோம். சரிங்களா? நம்ம இப்போ ஒரு ஊருக்கு போறோம் அப்படின்னா நம்ம ஒரு டிக்கெட் எடுப்போம்ல, அந்த டிக்கெட் எந்த ஊருக்கு டிக்கெட் எடுக்கிறோமோ அந்த ஊருக்கு தான் நம்ம போக முடியும். இல்லைங்களா? பிரபுபதா எப்பயும் சொல்லுவாங்க, டெல்லிக்கு போகணும்னா டெல்லிக்கு போறது அந்த டிக்கெட் தான் எடுக்கணும். அதாவது பரோடா டிக்கெட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம டெல்லிக்கு போக முடியாது, பரோடாக்கு தான் போவோம். அந்த மாதிரி தான் தேவர்களை வழிபாடு பண்றவங்க தேவர்கள் கிட்ட போவாங்க, முன்னோர்களை வழிபாடு பண்றவங்க முன்னோர்கள் கிட்ட போவாங்க. சரிங்களா? இவங்களுக்கெல்லாம் லோகங்கள் இருக்கு. அதே பூத்த பிரேதங்களை வழிபாடு பண்றவங்க அந்த நிலையில இருப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஆனா பகவானே யார் வழிபாடு பண்றாங்களோ அவங்கெல்லாம் பகவானையே அடையிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த தேவர்கள் வழிபாடுன்றவங்க மேலுலகங்கள் போவாங்க, முன்னோர்கள் அப்படின்றது கீழ் உலகங்கள்ல இருக்கு, பூத்த பிரேதங்களும் அங்கதான் இருக்கு. சரிங்களா? 9.26 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி ததஹம் படியத்யம் ரிதமஸ்ஸாமி பிரயதாத்மனேஹா. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு ஒரு இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி போல்.
ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து கலியுகத்துல பியூரிஃபிகேஷனுக்கு நம்ம வந்து சாதனா பக்தி பண்ணணும்னு பார்க்குறோம். 2 விஷயம் நம்ம முக்கியமா செய்யணும். ஒண்ணு வந்து சாண்டிங், இன்னொன்னு வந்து பிரசாதம் எடுத்துக்கிறது. சரிங்களா? அதுக்கப்புறம் ஹியரிங்கு, சாண்டிங் எல்லாம். அதுக்கப்புறம் 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷன். ஹியரிங் மஸ்ட்டு. ஹியரிங் ஃபர்ஸ்ட்டு. அது வந்து பேஸ் அது. சரிங்களா? அது மாதிரி சாண்டிங், அதுக்கப்புறம் ஹியரிங், சாண்டிங், பிரசாதம் எடுத்துக்கிறது. இதெல்லாம் நம்ம அவசியம். பியூரிஃபிகேஷன் வந்து நம்மளால நல்லாவே உணர முடியும். சரிங்களா? ஸோ அந்த வகையில பகவான் இங்க நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஏற்கனவே நம்ம 2 அத்தியாயத்துல பார்த்துட்டோம். 3வது அத்தியாயத்துல யாரும் வந்து உணவு வந்து படைக்காம சாப்பிட்டாங்கன்னா அவங்க திருடர்களே, பாவங்களை உண்கிறார்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி 6வது அத்தியாயத்துல அளவா உணவை எடுத்துக்கணும் அப்படின்றதையும் பார்த்தோம். இப்ப இங்க வந்து பகவான் என்ன சொல்றாங்கன்னா, இலையோ பூவோ இது பழமோ, சரிங்களா, நீரோ அளித்தால் அதை நான் ஏற்கிறேன் அப்படின்றத சொல்றாங்க. ஸோ நமக்கு வெஜிடேரியன் தான் அலாட்டட், சரிங்களா? இதுல பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? வெஜிடேரியன் ஃபுட்டு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்னு, இது எல்லாமே பகவான் கொடுத்தது தான். அந்த இலை, பூ, பழம், நீர் எல்லாமே நம்ம உருவாக்குனது இல்ல. தண்ணி நம்ம உருவாக்கணுமா? இல்ல. பழங்கள் இல்ல. இல்லைங்களா? அப்போ இதெல்லாம் பகவான் நமக்கு கொடுத்தது. திருப்பி நம்ம இதை பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்றோம். இதெல்லாம் அவங்க கிட்ட இல்லைன்னு கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு பசிக்காது. ஏன்னா அவங்க தெய்வீகமான நிலையில இருக்காங்க. டிரான்சென்டென்டல் பாடி. நம்மளது மாதிரி பசி, தூக்கம், தாகம் இதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அது ஒரு விஷயம். இன்னொன்று, இதெல்லாம் அவங்க தான் நமக்கே கொடுத்தது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட இல்லாததா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் கிடையாது. அவங்க கிட்ட எல்லாமே நிறைவு. அவங்க ஆத்மாராமா இல்லைங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம ஏன் ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட அன்போட ஒரு அடையாளமா, சரிங்களா? அப்போ அதில் என்ன இருக்கணும் அப்படின்னா, அந்த அன்பும் பக்தியும். ம் ஒரு பூ சமர்ப்பணம் பண்ணாலும் சரி, இலை சமர்ப்பணம் பண்ணாலும் சரி, பழம் இல்லைன்னா துளசி இலை, சரிங்களா? பழங்கள், தீர்த்தம், எது இது இது மட்டும் போதுமா அப்படின்னா அப்படி கிடையாது. மினிமம். ஏன்னா பகவானோட பக்தினோடனே ரொம்ப அப்படியே ஹைஃபையா கிராண்டா மோட்சம் தர்றது ரொம்ப பெரிய ஒரு பெனிஃபிட்டு. அதனால நம்ம வந்துட்டு ரொம்ப சக்திக்கு மீறி பண்ணணும் அப்படின்லாம் இல்லை. நம்ம சக்திக்கு என்ன இருக்கோ அதில் நம்ம பண்ணுறது தான் கிருஷ்ண பக்தி. அதில் அந்த பாவம் தான் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அன்போட பக்தியோட பகவான் பிரத்யக்ஷமாக நம்ம முன்னாடி இருக்காங்க, டெய்ட்டியாக இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சு அவங்களுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணுறோம், சரிங்களா? அப்போ அதில் பகவான் என்ன தான் எடுத்துக்கிறாங்கன்னா அந்த அன்பையும் பக்தியும் தான் அதில் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம ரொம்ப தெளிவாக இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தரால் உணர முடியும் இந்த நிலைய, சரிங்களா? அதே வந்து ஒரு நான் டிவோட்டியால இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. நம்ம சாப்பாடு கொடுக்குறோம், பகவான் சாப்பிட்றாங்களா, இதெல்லாம் சாப்பிட்டா கொடுப்பீங்களா அப்படின்லாம் அவங்களோட ஆர்குமெண்ட் இருக்கும். ஆனால் டிவோட்டிஸ்க்கு தெரியும், ஆத்மார்த்தமாக நம்ம பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணும்போது அதை பகவான் ஸ்ரீகரிக்கிறாங்க. அதுலேருந்து என்ன எடுக்கிறாங்க? அன்பையும் பக்தியும் எடுத்துக்கிறாங்க, சரிங்களா? அதுதான். அதுக்கப்புறம் அந்த நம்ம என்ன ஆஃபர் பண்ணுறோமோ அது நமக்கு பிரசாதமாக நமக்கு கிடைக்குது. அது நம்ம பியூரிஃபை நம்மளை பண்ணுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அதனால் மஸ்ட் பிரசாதம் ஆஃபர் பண்ணிட்டு தான் நம்ம உணவு எடுத்துக்கணும் அப்படின்றது. பக்தி எளிமையானது மற்றும் கிருஷ்ணரை அணுகும் ஒரே வழி. அது மாதிரி ரொம்ப வந்து கிராண்டா ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றதுன்னா இல்லை. சாண்டிங் பண்றது எது ஒன்று நம்ம பண்ணாலும் அது வந்து சிம்பிளா பண்ணலாம். ஆனா அதுக்காக நான் நல்லா ஃபுட்டெல்லாம் எடுத்துப்பேன் வெரைட்டியா. ஆனா பகவானுக்கு பகவத்கீதையில சொன்ன மாதிரி நான் ஒரு துளசியும் பழமும் மட்டும் ஆஃபர் பண்ணிடுறேன், அதுவும் தப்பு, சரிங்களா? அந்த மாதிரியும் கிடையாது. நம்ம வந்து என்ன நம்ம எடுத்துக்கிறோமோ, நம்மளோட சக்தி என்னவோ, நம்ம கிட்ட என்ன ஆப்புலன்ஸ் இருக்கோ அதை நம்ம கிருஷ்ண பக்தியில கொண்டு வரணும் அப்படின்றதுதான், சரிங்களா? அதுதான் நம்ம பார்க்கறது. அப்ப கிருஷ்ணர் அன்பை ஏற்றுக்கொள்கிறார். அர்ப்பணிப்பு என்பது அதை வெளிப்படுத்தும் ஒரு வழிமுறை அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். இதுல 2 பாஸ்ட் டைம்ஸும் பார்க்குறோம். இந்த இது ஃப்ரூட் செல்லர் வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் கொடுப்பாங்க. அப்போ வந்து கொஞ்சோண்டு தானியம் தான் அவங்க கையில் இருக்கும். ஏன்னா வந்து அப்போல்லாம் பண்டமாற்று முறை தானே இல்லைங்களா? மணி எல்லாம் கிடையாதுல்ல. இவங்க வந்து தானியம் கொடுத்து அவங்க ஃப்ரூட்ஸ் தருவாங்க அந்த மாதிரி. அப்போ வேகமாக உள்ளார போய் எடுத்துட்டு வரும்போது அந்த ஓடி வரும்போது அந்த பிஞ்சு கையிலேருந்து எல்லா தானியமும் கீழே இறஞ்சிக்கிட்டே வந்துடும். கடைசியில் ஃப்ரூட் செல்லர்கிட்ட வரும்போது பார்த்தா கொஞ்சோண்டு தானியம் தான் கையில் இருக்கும். ஆனால் அதையும் அவங்க ஆசையாக வாங்கி அது எதுவும் கிருஷ்ணா பார்க்கறதே மெய் மறந்து நிற்பாங்க இல்லையா? அதுவும் இவ்வளோ அழகாக தன்னோட லீலைகளை பண்ணும்போது அவங்க அந்த தானியம்லாம் எதிர்பார்த்தா இருப்பாங்க இல்லை இல்லையா? அதனால்
அந்த கொஞ்சம் தானியத்தையும் வாங்கிக்கிட்டு கிருஷ்ணா கிட்ட நிறைய பழம் கொடுப்பாங்க. சரிங்களா? அப்புறம் பார்த்தா அவங்களோட எல்லா தானியமும் வந்து கோல்டு அந்த மாதிரி ஆர்னமெண்ட்ஸாக விலை மதிக்க முடியாத அளவுக்கு மாறிடும் அப்படின்ட்டு. சரிங்களா? அதில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அந்த சமர்ப்பணம், அன்பு. சரிங்களா? அவங்க வந்து எப்படி அந்த பழங்களை பகவானுக்கு கொடுக்குறாங்க, அந்த அன்போட, இல்லைங்களா? பகவான் மேல ஒரு அலாதி பிரீத்தியில கொடுக்கறது. அதுதான். அதே மாதிரி இங்க கோபாஸ்லாம என்ன பண்றாங்க, பகவானோட பிரசாதத்தை ரொம்ப அழகா அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். நம்மமே பிரசாதம் ஃபுட் ஆஃபர் பண்ணதுக்கப்புறம் பிரசாதம் சாப்பிடும்போது இப்போ கோபாஸ்லாம் எப்படி அதை வந்து ரிலீஸ் பண்ணாங்க, அது மாதிரி நம்ம சாப்பிடணும். கீழெல்லாம் போட்டுறாம அது ரொம்ப வேல்யூ பண்ணி. கிருஷ்ணா பிரசாதம் யாருக்கு கிடைக்கும்? அவ்வளோ சீக்கிரம் கிடைச்சிருமா? சுப்ரீம் பர்சனோட காட் எடுத்து இல்லை இல்லையா? தேவர்கள் கூட அதுக்காக ஏங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் நிறைய பாசிட்டிவ் இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம ஆஃபர் பண்ணிட்டு ஃபுட் எடுத்துக்கும் போது கோபாஸ்லாம் எப்படி அதை வந்து வேல்யூ பண்ணி எடுத்தாங்களோ அது மாதிரி நம்மளும் அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி வேல்யூ பண்ணி எடுத்துக்கணும். கிருஷ்ணர் ஆத்மாராம தன்னிறைவு பெற்றவர். கிருஷ்ணருக்கு யாரிடமிருந்தும் எதுவும் தேவையில்லை. எதுவுமே அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்னு கிடையாது. எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு ஆல்ரெடி. அதே மாதிரி அவங்க ஆத்மாராமா. இருந்தாலும் பக்தர்கள் எதை அர்ப்பணிச்சாலும் அதில் உள்ள அன்பையும் பக்தியும் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம என்ன சாப்பிட்றோமோ சமையலில், சரிங்களா? முக்கியமாக சாத்விக் ஃபுட்டு, அதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணாமல் குளிச்சுட்டு நல்லா குக் பண்ணி அதில் துளசி இலையெல்லாம் வச்சு பகவானுக்கு மந்திரம் சொல்லி ஆஃபர் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்ம கலியுகத்தில் செய்ய வேண்டியது. 9.27 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? மாதாஜி நான் வாசிக்கீங்களா? மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. வாய்ஸ் தரலே. ஹலோ வாசிக்கிறோம். மாதாஜி. யக்தரோஷி யதஷ்நாஷி யக்ஜஹோஷி தததாசி யத்த பஷ்யசி கௌதந்தியேய தத் குருஷ்வ மதரண்யம் மதப்பர்ணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஹரே ராம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகத்தில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், நிஷ்காம கர்ம யோகம் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? என்ன பண்ணாலும் சரி, அது நம்ம என்ன செயல் செஞ்சாலும் அது பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய செயலாக இருக்கணும். அதோட பலன் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அது மாதிரி என்ன உணவு நம்ம எடுத்துக்கிட்டாலும் சாத்விக உணவு தான் எடுத்துக்கணும். சரிங்களா? அதை நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு தான் எடுத்துக்கணும். தொண்டையை தாண்டி போகுது உணவு அப்படின்னா அது பிரசாதமாக இருக்கணும். அது மாதிரி எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ நம்ம உருவாக்குறது, சரிங்களா? அதையும் நம்ம பகவானுக்கு நம்ம கொடுக்கணும். எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ, சேரிட்டி, தானம், அது நம்ம பகவானுக்காக நம்ம செய்யணும். எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாய், இப்ப நம்ம சாண்டிங் பண்றோம் இல்லையா, அதுவுமே தபஸ் தான், தான். சரிங்களா? அது இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்றோமா, இதெல்லாம் வந்து தபஸ், அந்த யாகம், அதுதான் நாம சங்கீர்த்தனம், அதுன்றது நாம யஜ்யம் அப்படி நம்ம பார்க்குறோமா. ஸோ அந்த மாதிரி நம்ம செய்கிற தவங்கள் இதெல்லாமும் பகவானுக்காக அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது என்ன ஆகுது, எல்லாத்தையும் பகவானுக்கு நம்ம சமர்ப்பணம் பண்ணும்போது நமக்கு கர்ம பலன்றது சுத்தமாக இருக்காது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம பகவானை திருப்தி பண்ணி பகவானை அடைய முடியும் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதுதான் நம்ம இங்கே பார்க்குறது. ஸோ சாப்பிட்றது கிருஷ்ண பிரசாதமாக இருக்கணும். கிருஷ்ண உணர்வை உணர்வினை பரப்ப கொடுப்பது, அதாவது வந்துட்டு யாகங்கள் மற்றும் தான தர்மங்கள் இதெல்லாம் வந்துட்டு கொடுக்கறது. சரிங்களா? கிருஷ்ண உணர்வை வெளிப்படுத்துற விதமா எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எந்த சடங்களை நம்ம ஃபாலோ பண்றோமோ அதெல்லாம் பகவானுக்காக செய்யறது. சரிங்களா? எந்த தவங்களை எல்லாம் நம்ம செய்யறோமோ அதான் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் பயிற்சி, இது ஜபிக்கிறது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம பகவானுக்காக நம்ம செய்யும்போது அது பூர்ணமா இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நம்மள கர்ம வினையிலேருந்து விலக்கி நம்மள பகவான்கிட்ட சேர்க்கும். நம்மள பகவானை நம்ம ப்ளீஸ் பண்ண முடியும் இந்த மாதிரி நம்ம விஷயங்கள்லாம் செஞ்சோம்னா. 9.28 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा माताजी। शुभ शुभ शुभाशुभ फलैर् एवं
மோட்சசே கர்ம பந்தனை சந்நியாச யோக யுக்தாத்மா விமுக்தோமாம் உஷ்யசி. இவ்விதமாக நீ கர்ம பந்தங்களிலிருந்தும் அதன் நல்ல தீய விளைவுகளிலிருந்தும் விடுபடுவாய். சந்நியாசத்தின் இந்த கொள்கையின் மூலம் உனது மனதை என்னில் பதிய செய்வதால் நீ முக்தி பெற்று என்னிடம் வருவாய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மாதிரி செயல்கள்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல ஸ்லோகத்துல, எத்கருஷி யஜ்ஞாஷி, இந்த மாதிரி நம்ம செய்யனால நம்ம கர்ம பந்தம் அதுல நம்ம விலகி இருக்கோம். நம்மளுக்கு எந்த கர்மாவும் நம்ம வந்து தீண்டாது, நல்ல தீய விளைவுல இருந்து விடுபட்டு இருக்கோம். சரிங்களா? சந்நியாசத்தின் இந்த கொள்கையின் மூலம், இதுதான் சந்நியாசம்ன்றது, துறவு அப்படின்றது. உனது மனதை எண்ணில் பதிய செய்வதால், நம்ம எப்பயுமே இதெல்லாம் செய்யும்போது நம்ம எப்படி இருப்போம்? பகவானோட நினைவில் தான் நம்ம இதெல்லாம் செய்வோம். அந்த வகையில் நம்ம மனதை எப்பயும் நம்ம பகவான் கிட்ட எப்பயுமே நம்ம நிலைநிறுத்தணும். அது ரொம்ப முக்கியம். அப்ப நீ முக்தி பெற்று என்னிடம் வருவாய் அப்படின்றத பகவான் இங்க நமக்கு குறிப்பிடுறாங்க. அப்ப இதெல்லாம் என்னன்னா நம்மள தூய்மைப்படுத்தும். சரிங்களா? இந்த மாதிரி முறையில நம்ம பண்ணும்போது அப்புறம் ஆன்மீகத்தில் நம்மளுக்கு முன்னேற்றம் கொடுக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதான் கிருஷ்ண சரணாகதி பண்ணும்போது நம்ம விடுதலை அடைகிறோம், பிறப்பிறப்பு சுழற்சி அப்படின்றத பாக்குறோம். ருக்மிணி 29 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? சமோகம் சர்வபூதேஷு न मे द्वेष्यो न प्रिया ये भजन्ति तु मां பக்தியா மயி தேஷு சாப்யஹம். நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியோடும் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனது நண்பன். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. பகவான் ஆரம்பத்துல இந்த அத்தியாயத்துல ஆரம்பத்துல என்ன பார்த்தோம்? நீ என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் அர்ஜுனா அப்படின்னு தான் பகவான் வந்து இந்த அத்தியாயம் தொடக்க ஸ்லோகத்திலே சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஸோ பொறாமைன்றது கூடாதுன்றதை நம்ம ஏற்கனவே அங்கேயே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஏன்னா அது பக்தியில நமக்கு ஹெல்ப் பண்ணாதுன்னு. அது மாதிரி இங்க பகவானும் வேற சொல்றாங்க, அவங்க இதை சொல்லவே வேண்டாம் இல்லையா? ஏன்னா அவங்க ரொம்ப உயர்ந்த ஸ்வீட்டான, ரொம்ப என்ன சொல்றது, நம்மள ரொம்ப சுக்ருத்தியோட இருக்கும் அப்படிப்பட்ட பகவான் நமக்கு கிடைக்கிறதுக்கு. இருந்தாலும் அவங்க சொல்றாங்க, நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ, எதுக்கு அவங்க பொறாமை பண்ணும் இல்லையா? ஆனா அதை வேற சொல்றாங்க, நான் யார்ட்டையும் பொறாமை கொள்றதில்ல, அது பாரபட்சமும் காட்டுறதில்ல அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? இவங்க அதாவது பக்தி பண்றவங்களுக்கு தான் எல்லாம், பக்தி பண்ணாதவங்களுக்கு எதுவும் கிடையாது, அப்படியும் கிடையாது. நான் அனைவருக்கும் சமமானவன். எல்லா உயிர்வாழிகளுக்கும் எப்படி இருக்காங்க பகவான்? சமமாதான் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து எல்லாமே பண்றாங்க இல்லைங்களா? அதை ரெசிப்ரோகேட் பண்றது நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இதுல பார்த்துருக்கோம். அவங்கவுங்க டிசைருக்கு ஏற்ற மாதிரி பகவான் எல்லாருக்குமே சமமா அனுகிரகம் கொடுக்குறாங்க அப்படின்றதான். சரிங்களா? நீ எவ்வாறு என்னிடம் சரணாகதி பண்ற அந்த அளவுக்கு நான் வந்து அருள் பண்றேன் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா 4வது அத்தியாயத்துல. அந்த வகையில ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிவான் யாராயினும் அவன் எனது நண்பன், அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் பகவானோட நேச்சர். சரிங்களா? ஆனா பக்தியில யாரு ஈடுபடுறாங்களோ அவங்க எனக்கு நண்பன், நானும் அவங்களுக்கு நண்பனா இருக்கிறேன் அப்படின்றத சொல்றாங்க. இதுக்கு நான் ஏற்கனவே அந்த இது எக்ஸாம்பிள் அப்பயே சொல்லியிருந்தேன். நம்ம கிட்ட இப்ப 2 குழந்தைங்க இருக்காங்க. ஒரு குழந்தை வந்துட்டு நம்ம கிட்ட ரொம்ப சொல் பேச்சு கேட்காம அது இஷ்டத்துக்கு இருக்கு. இன்னொன்னு வந்து சொல் பேச்செல்லாம் கேட்டு ரொம்ப அன்போட இருக்கு. சரிங்களா? நம்ம 2 குழந்தையும் சமமா தான் பார்த்துப்போம். 2 குழந்தைக்கு தேவையானதெல்லாம் தான் பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த குழந்தைகிட்டயும் அன்பா தான் இருப்போம், சொல் பேச்சு கேட்காத குழந்தைகிட்டயும். ஆனா எந்த குழந்தை நம்ம சொல் பேச்சு கேட்டு அன்போட நம்ம கிட்ட இருக்கோ அதுக்கு நம்ம ரெசிப்ரோகேட் பண்ணுவோம் இல்லைங்களா? 2 குழந்தைகிட்டயும் சமமா தான் அன்பு இருந்தாலும் அந்த பேசுறது, அந்த உணர்வை பரிமாறிக்கிறதுலாம் இந்த அன்போடு உள்ள பிள்ளைகிட்ட இருக்கும் இல்லைங்களா? அந்த ஒரு நிலை தான். ஒரு உதாரணத்துக்கு அதனால பக்தி பண்றவங்க கிட்ட பகவான் வந்து அவங்க ரெசிப்ரோகேட் பண்றாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கறது. பாரபட்சம் உள்ளவர் அப்படின்னா படைப்பவர் மற்றும் காப்பவர் என்ற முறையில் அனைவருக்கும் அவங்க சமம். ஒருவருக்கு அவருடைய கர்மம் மற்றும் ஆசை அடிப்படையிலேயே பலவித உடல்கள் கிடைக்கின்றது. அவரது பக்தர்களிடம் அவருக்குள்ள அன்பு. இப்போ எல்லாருக்கும் சமம்னா அப்ப ஏன் வந்து சிரமப்படுறோம் அப்படின்னா
நம்ம கர்மாவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆசைக்கு ஏற்ற மாதிரி. சரிங்களா? ஏன்னா பகவான் எதாவது சொல்லியிருக்காங்களோ, யார் யார் எந்தெந்த முறையில் என்கிட்ட சரணாகதி பண்ணுறாங்களோ அந்தந்த விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு பிளெஸிங்ஸ் கொடுக்குறேன்றதை சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அந்த வகையில் நம்ம ஏதாவது கஷ்டப்படுறோன்னா ஒரே ஒரு விஷயம், நம்ம எங்கேயோ தப்பு பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? பகவானும் மற்றவங்களும் காரணம் இல்லை. அதை நம்ம தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால் நம்ம கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒன்று இம்பயர்ஸ் ஆக்டிவிட்டிஸ் பண்ணக்கூடாது, இன்னொன்று பக்தி மார்க்கத்தில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டியது. சரிங்களா? இதுதான் நம்ம பார்க்குறது. பகவான் மழை மேகத்தை போல பாரபட்சமற்றவர், எல்லோருக்கும் ஊட்டமளிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். நான் எந்த அளவிற்கு சரணமடைகிறேனோ அந்த அளவிற்கு நான் ஊட்டம் பெறுகிறேன். சரிங்களா? இப்ப மழை மேகம் வந்துட்டு மழை பொழியுது, எல்லா இடத்துலயும் சமமா தான் இருக்கும். பாறை என்ன பண்ணாது? அதை அப்சர்வ் பண்ணாது இல்லைங்களா? அதே நல்ல வளமான நிலம் என்ன பண்ணும்? அந்த மழை தண்ணி நல்லா உள்வாங்கி விளைச்சலை நல்லா கொடுக்கும். மழை மேகத்து மேல ஏதாவது தப்பு இருக்கா? இல்லை இல்லைங்களா? அந்த உள்வாங்குற விஷயத்துல தான். பாறை அப்சர்வ் பண்ண முடியாது. அது மாதிரி சிலவங்களால கிருஷ்ண பக்தியில ரொம்ப ஈடுபட்டு அவங்க கிட்ட பக்தி பண்ண முடியாம கர்ம பலன்ல கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சிலவங்க பக்தியில ஈடுபட்டு பகவானோட லயிச்சிருப்பாங்க. அதுதான். அப்ப பரமபுருஷ பக்தனை நீங்கள் சார்ந்திருப்பதை அறிவீங்கள், இதன் மூலம் நீங்கள் கிருஷ்ணரின் தயவை பெறலாம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஸோ நம்ம பக்தி மார்க்கத்தில் நம்ம வரணும். பகவானும் பக்தரும் வைரமும் தங்கமும் போல கிருஷ்ணருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஏற்றுக்கொள்ளும் போது நித்தியமாக ஜொலிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? அடுத்து 9.30 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஐ திங்க் உஷா மாதாஜி வாசிக்கணும்னு நினைக்கிறேன். வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கிறோம் மாதாஜி. வாசிக்கிறேன் மாதாஜி. அத்தியாயம் 9 ஸ்லோகம் 30. அபிஷேத் சுதுராசரே பஜதே மாம் அனன்ய பாக் சாதுர் ஏவச மத்ய சம்யக் வியவசிதோஹி ச. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும், ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்துட்டு ஆரம்ப நிலையில பக்திக்கு வர ஆரம்ப நிலையில பெர்ஃபெக்டா இருக்க முடியாது. சரிங்களா? அதுல சில குறைகள்லாம் வரும். ஏன்னா ஒரே நாள்ல மாறாது இல்லையா? இன்னைக்கு நான் வந்து பகவானை சுப்ரீம் ஏத்துக்கிட்டு அடுத்த நிமிஷமே நான் வந்து பெர்ஃபெக்ட் டிவோட்டியா இருப்பேன்னா கிடையாது. அந்த கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும்? அந்த பக்தியில முன்னேற்றம் அடையும் போது பல தவறுகள்ன்றது வர செய்யும். பல தவறுகள் வரக்கூடாது, சில தவறுகள் வரும். சரிங்களா? அந்த அஃபென்சஸ் அதெல்லாம் இல்லாம பார்த்துக்கணும் நம்ம. இருந்தாலும் சில இடங்கள்ல நம்ம வெளியில வரும். ஆனா அந்த தவறுகள் பண்ணும்போது அவங்கள வந்து சாதுவாவே பார்க்கணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எதனால அப்படின்னா பக்தியில அவங்க தீவிரமா இருக்காங்க, திடமா இருக்காங்க அப்படின்னா அவங்கள சாதுவாவே பார்க்கணும். ஏன்னா அந்த பக்தி அவங்களை என்ன பண்ணும்? தூய்மைப்படுத்தும். சரிங்களா? கிருஷ்ணர் பக்குவமற்ற பக்தனை தூய்மைப்படுத்தி மோசமான செயலை மன்னிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஆரம்ப நிலையில சிறு தவறுகள்லாம் பண்ணும்போது அதை பகவான் என்ன பண்றாங்க? மன்னிக்கிறாங்க. கிருஷ்ணரிடம் மட்டும் சரணடைந்துள்ளதால் பக்தி தொண்டு செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தில் உறுதியாக உள்ளதால். எதுக்காக அந்த மாதிரி அவங்க மன்னிக்கிறாங்க? பகவான்கிட்ட கம்ப்ளீட் சரண்டரு, அதுக்கப்புறம் பக்தியில உறுதியா இருக்கிறது. சரிங்களா? அப்ப மோசமான செயல் ஜட சக்தியின் தொடர்பால் ஏற்படும் விபத்தாக இருப்பதால் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது வந்து ஜட உலகத்துல தான் நம்ம இருந்து பக்தி பண்றோம் இல்லைங்களா? இந்த ஜட உலகத்துல என்ன ஆகும்னா இயல்பா நம்ம அதுல தவறுகள் செய்யறதுல ஈடுபட்டுருவோம். சரிங்களா? ஸோ அதனால அந்த ஒரு நிலையிலையும் பகவான் வந்து மன்னிக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல இருந்து பக்தி பண்ணோன்னா நமக்கு தவறு செய்யறதுக்கு வாய்ப்பே வராது. ஏன்னா அங்கே 3 குணமே கிடையாது இல்லைங்களா? அதனால எல்லாருமே சுத்த சத்துவ குணத்துல இருப்போம். அதனால எல்லா செயலுமே பகவான் செயலா இருக்கும். ஆனா இங்க வந்து அந்த முக்குணங்கள் வேற இருக்கு. அப்ப அதுல வந்து நம்ம என்ன பண்ணிடுவோம்? சில சமயம் தவறுகள் செய்யற நிலை இருக்கிறதுனாலையும் பகவான் வந்து மன்னிக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். தனது நற்குணத்தின் பாதையில் இருந்து வீழ்ச்சி அடையும் பக்தன் மோசமானவராக கருதப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். பக்தி பாதையில இருக்கும்போது சில குறைகள் இருக்கும் பட்சத்திலையும் அவங்கள மோசமானவங்களா பாக்குறதுல எதனாலன்னா அந்த பக்தி அவங்கள கண்டிப்பா என்ன பண்ணும்? கண்டிப்பா டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அஃபென்ஸ் இல்லாம தன்னை பார்த்துப்பாங்க. சரிங்களா? அஃபென்ஸ்ன்றதுல வந்து பாத்தீங்கன்னா நாம அபராதம்,
அப்புறம் வந்து குரு அபராதம், அப்புறம் வந்து வைஷ்ணவ அபராதம், தாம் அபராதம், இந்த மாதிரி இருக்கு. சரிங்களா? இதெல்லாம் வந்து தெரியும். இது பண்ணா தப்பு. அது முக்கியமா வைஷ்ணவ அபராதம் இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அட்டன் பண்ண வச்சிரும். ஸோ இதெல்லாம் தெரியறதுனால என்ன பண்ணுவாங்கன்னா, கேர்ஃபுல்லா இருப்பாங்க. அங்கங்க ஏதாவது தவறுகள் நடந்தாலும் சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில. அதனால பக்தியில சிறப்பா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே, அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தவறுகள் மன்னிக்கப்படும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அத்தகைய பக்தர்களின் தகுதி பிரத்யேகமாக தளராமலும் கிருஷ்ணரின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருத்தல் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அவங்க நிலை அதுதான், அடையாளம் அதுதான். சரிங்களா? கைவிடுவதற்கு கடினமாக உள்ள என்னுடைய பாபச் செயல்களுக்காக நான் நரக செல்வதாக இருந்தாலும் கிருஷ்ணருக்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ள எனது வழிபாட்டை நான் விடமாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. சரிங்களா? அதுதான் பார்க்குறோம். யாரும் திவ்யமான பக்தி தொண்டில் இருக்கும் பக்தன் எல்லா விதமான மோசமான வழிகளிலும் செயல்படலாம் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இதை வந்து டேக் இட் ஃபார் கிராண்டடா, ஓகே, ஆரம்ப நிலையில சில தவறுகள் ஏத்துக்கப்படுது, அதனால நான் வந்து தவறு பண்ணிக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. தெரியாம பண்றதுதான். சரிங்களா? ஸோ அதனால பலம் வாய்ந்த ஜட தொடர்பின் சக்தியினால் நிகழும் விபத்தினை மட்டுமே இப்பதம் குறிக்கிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ அதனால நம்ம வந்து இதை வந்து சரி, ஓகே, நம்ம வந்து தப்பு பண்ணிக்கலாம் அப்படின்ற இடத்துலையும் இது வராது. ஹரே கிருஷ்ணா. 9.31 ஸ்லோகம் எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்கணும். வாசி தரீங்களா மாதாஜி? हरे कृष्णा माता जी, प्रणाम माता जी। வாசி கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. सक्षिप्रम भवति धर्मात्मा शश्वश्चान् निधिं निक्षच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे படித்த பிரணஷ்யதி. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. அப்போ கொஞ்சம் கொஞ்சமா அந்த பக்தரை தன்னை சரி பண்ணி மோல்டு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க பக்தர்கள். சீனியர் டிவோட்டிஸும் அவங்கள சரி பண்ணுவாங்க. இவங்களும் தன்னை பாபம் பண்ணாம அபராதம் பண்ணாம பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த வகையில ஒரு காலகட்டத்தில் என்ன ஆயிடுவாங்க, அவங்க சிறந்த பக்தன் ஆயிடுவாங்க அப்படின்ற நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அப்ப நித்தியமான அமைதி அடைகின்றான். அப்படிப்பட்ட பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்றத அர்ஜுனரை விட்டு பகவான் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. சரிங்களா? என் பக்தன் என்றும் அழிவதில்லை அப்படின்றத சொல்றாங்க. 9 பக்தி தொண்டில் ஈடுபடுவதே பிராயச்சித்தமாகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? கிருஷ்ணர் எப்படி அத்தகைய பாவப்பட்ட நபர்களிடமிருந்து வழிபாட்டை ஏற்றுக்கொள்கிறார் அப்படின்னா 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பார்க்குறோம்ல, அது தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு பற்பல சடங்குகள் செய்ய வேண்டியதில்லை. சரிங்களா? அதுக்கு பதில் இந்த 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ்ல முக்கியமாக சாண்டிங், எந்த அபராதம் பண்ணாலும் சாண்டிங்ல ஓரளவுக்கு சரி பண்ணிட முடியும். ஆனால் சாண்டிங்லேயே அபராதம் பண்ணோன்னா சிரமம். சரிங்களா? அப்போ உண்மையாக வருத்தப்படுவான். அபராதம் செஞ்சுட்டு பரவாயில்லன்னு விட்டுற மாட்டாங்க, வருத்தப்படுவாங்க. வெகு விரைவில் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால என்ன ஆயிடுறாங்க, தூய்மை அடைந்து நல்ல நிலைக்கு வராங்கன்றதை பார்க்குறோம். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் எனது பக்தன் என்று அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக அப்படின்றத குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? பக்தி தொண்டின் பாதை எப்போதும் வெற்றி அளிக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து செய்யும் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஒரு பக்தரை விபத்து போன்ற வீழ்ச்சியிலிருந்து காப்பாற்றும். ஸோ நமக்கு இருக்கிற ஒரே பிடிமானம் இதான். சரிங்களா? டார்க்கஸ்ட் வெள்ளில், அதுவும் நிறையா பாம்பெல்லாம் இருக்கிற ஒரு வெளில விழுந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நமக்கு கிடைச்ச ஒரு கயிறு தான் இந்த மந்திரம். சரிங்களா? ஸோ நம்ம கையில் வச்சு நம்மளோட ஒரு அசட்டுன்னு நிறைய வச்சுருப்போம் இல்லையா? வீடு, காரு ஏதோ வச்சுருப்போம். ஆனால் நம்மளோட உண்மையான அசட் என்ன அப்படின்னா இந்த ஜபமாலை தான். சரிங்களா? அது ஜபமாலையை கெட்டியாக பிடிச்சி தினம் ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்கிறோம் அப்படின்னாலே நம்ம ரொம்ப பாதுகாப்பாக நம்ம வெளியில் வரோம் அப்படின்னு தான் அர்த்தம், இந்த பிறப்பிறப்பு சுஷிலேருந்து. சரிங்களா? அதனால் அவசியம் நம்ம அதை பண்ணணும். சாண்டிங்கிறது ரொம்ப மஸ்ட்டு. 9.32 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க இப்போ? குமுதா மாதாஜி வாசிக்கணும். ஓகேங்க. மாம் கி பார்த்தாவ்யவாஸ்ரித்ய ஏ அவிஷ்யு பாபயோனாய ஸ்திரியோ வைஷ்யாஸ்ததா
ராஸ்தே அபியாந்தி பராம் கதிம். பிருதாவின் மகனே, பெண்கள் வசியர்கள் சூத்திரர்கள் என கீழ் குலத்தை சார்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பக்திக்கு ஒரு இதுவும் குவாலிஃபிகேஷனும் வேண்டாம். ஒரு ஆத்மான்ற நிலையில இருந்து நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணா போதும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பெண்கள் வைஷ்யர்கள் சூத்திரர்கள்னு இருக்கிறவங்க கூட என்ன பண்ண முடியும்? பக்தி நல்லபடியா பண்ண முடியும், பகவான்கிட்ட நல்லபடியா சரணாகதி பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இப்ப 9.33 ஸ்லோகம் ஜானகிராமன் பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? பிரபுஜி இருக்கீங்களா? ஜானகிராமன் பிரபுஜி இல்லையா? ஓகே ஓகே. அப்பன்னா வந்துட்டு ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிச்சு கொடுங்க. புண்ணியா பக்தா ராஜர்ஷ்ய ததா அனித்யம் அசுகம் லோகம் இருக்க புண்ணியமான பிராமணர்கள் பக்தர்கள் மற்றும் புனிதமான அர்ச்சர்களை பற்றி சொல்வதற்கு என்ன உள்ளது? எனவே துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகில் அடைந்து நீ எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி புண்ணியமான இப்ப யார் வேணாலும் பக்தி பண்ணலான்னு பார்த்தோமா? பக்திக்கு எந்த ஒரு அதாவது இந்த குலத்துல பிறந்தாதான், இல்ல ஒரு ஆணா இருந்தாதான், இல்ல வேற ஏதாவது ஒரு கிரைட்டீரியா இருக்குன்னா இல்ல, யார் வேணாலும் பக்தி பண்ணலாம். சரிங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல புண்ணியமான பிராமணர்கள் பக்தர்கள் மற்றும் புனிதமான அரசர்களை பத்தி நம்ம என்ன சொல்றது? எல்லாரும் இவங்கெல்லாம் பக்தி பண்ணும்போது கண்டிப்பா உயர்வு தான் இல்லைங்களா? ஏன்னா துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலக அடைந்த நீ அர்ஜுனன்ட்ட சொல்றாங்க. சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து புனிதமான அரசர் அவங்க. சரிங்களா? எனது அன்பு தொண்டில் ஈடுபடுவாயாக அப்படின்றத பகவான் இங்க குறிப்பிடுறாங்க. இந்த நமக்கும் இதேதான். எனவே துன்பம் வாய்ந்த இந்த தற்காலிக உலகை அடைந்த நீ நம்மளும் எனது பக்தி தொண்டில் ஈடுபடு. நம்மளுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டா கிருஷ்ணா சொல்றது. சரிங்களா? அர்ஜுனன் கிட்ட அப்படி ரூபத்தோடய இருந்து சொன்னாங்க, நம்ம கிட்ட கிரந்தத்தின் மூலியமா சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அப்படியே நம்ம வந்து என்னன்னா ஸ்ட்ரைட்டா கிருஷ்ணா என்கிட்ட பேசுறாங்க, என்னை வந்து பக்தியில வர சொல்றாங்க, நான் பக்தி பண்ணி பகவானை அடையணும் ஆசையை கூப்பிடுறாங்க. அதுதான் சரிங்களா? பக்திக்கு எந்த தகுதி தேவையில்லை, பக்திக்கு எந்த ஒரு வேறுபாடும் இல்லை, நம்ம பாக்குறோம். சரிங்களா? யார் வேணுமானாலும் பரமத்தை அடையலாம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இந்த பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து நம்ம வெளியில வர முடியும் அப்படின்றத பாக்குறோம். இப்ப 9.34 ஸ்லோகம் உஷா மாதாஜி வாசி கொடுக்குறீங்களா? உஷா மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்தியாயம் 9 ஸ்லோகம் 34. மன்மனா பவ மத் பக்தோ மத் யாஜு மான் நமஸ்குரு மாமே வைஷ்யசி யுக்த்வைத்வம் ஆத்மானம் மத் பராயணஹ. உனது மனதை எப்பொழுது என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. இந்த விஷயம்லாம் நம்ம பண்ணணும். இந்த 4 விஷயமும் பண்ணணும். சரிங்களா? மனதை எப்பொழுதும் பகவான் மேல சிந்திப்பதில் ஈடுபடுத்தணும், பக்தன் ஆகணும், அவங்களுக்கு வந்தனை பண்ணணும், அவங்களுக்கு வழிபாடு பண்ணணும். சரிங்களா? இந்த முறையெல்லாம் நம்ம பண்ணி அவங்க வீட்லயே லயிச்சு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா என்கிட்ட வந்துருவேன் அப்படின்றத பாக்குறோம். அனைத்தின் சாரமும் இதுவே. கிருஷ்ணனை நேரடியாக வழிபடுங்கள், இன்டைரக்டெல்லாம் வேண்டாம். சரிங்களா? ஸ்ட்ரெயிட்டாவே நம்ம என்ன பண்ணலாம்? பகவானே நல்லபடியா நம்ம வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு தான். எப்பொழுதும் கிருஷ்ணனை நினைத்து கொள்ளுங்கள், பகவான் நினைச்சுக்கிட்டே இருக்கணும், கிருஷ்ணனுடைய பக்தரா இருக்கணும் நம்ம. சரிங்களா? அதுதான் 9 டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். வந்தனை செய்யணும், பகவானை வழிபடணும். சரிங்களா? வர்ஷிப் பண்றது, வந்தனை பண்றது, இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம்? பகவானை அடையிறோம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கறோம். பகவத்கீதையின் சாரம் கிருஷ்ண பக்தராக ஆகுங்கள். பகவானுக்கு பக்தி பண்ணணும் த்ரூ சாண்டிங். சரிங்களா? கலியுக தர்மம் என்ன? சாண்டிங். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை சொல்லி நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணும்போது நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கறோம். ஓகேங்களா?
இப்ப நம்ம நல்லபடியா 9th சாப்டர் நம்ம முடிச்சிட்டோம். இப்ப நம்ம 10th சாப்டர் நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஏன்னா இன்னும் நிறைய டைம் இருக்கு இல்லையா? அதனால இன்னைக்கு 10வது அத்தியாயம் வந்து விபூதி யோகம் அப்படின்றது. நம்ம இப்ப பார்த்தோம்ல 9th சாப்டர் ராஜவித்யா ராஜகுக்கியம். இதுவும் இந்த 10வது அத்தியாயம் விபூதி யோகமும் ரொம்ப வந்துட்டு கான்ஃபிடென்ஷியலானது அப்படின்னு சொல்லுவாங்க. உயர்ந்தது. அதாவது பகவத்கீதையே உயர்ந்தது. அதுல கர்மயோகம் ஞான யோகத்துக்கு நடுவுல பக்தி யோகம் இருக்கும். அந்த பக்தி யோகத்துல இந்த 2 அத்தியாயமும் நடுவுல இருக்கும். சரிங்களா? இருக்கறதுலயே உயர்ந்தது பக்தி யோகம் மற்ற யோகத்தை விட. அதனால அதை பாதுகாப்பா, ஏன்னா எப்பயுமே ஒரு ரொம்ப உயர்ந்த பொருள் என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்பா மூடி பத்திரமா வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி. சரிங்களா? பக்தி யோகம் உயர்ந்தது. அந்த பக்தி யோகத்துல இந்த 2 அத்தியாயமும் ரொம்ப உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எதனால அப்படின்னா இதுல வந்து பகவானோட ஆப்புலன்சஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவானோட வைபவங்கள், அவங்க எப்படிலாம் எல்லாத்துலலாம் எப்படிலாம் இருக்காங்க, ஊடுருவி இருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமா இந்த 4 சதுர்ஸ்லோக்கின்னு வரும். பகவத்கீதை முழுசா படிச்சு நம்ம என்ன புரிஞ்சுப்போமோ அது இந்த 4 ஸ்லோகத்தை நம்ம நல்லபடியா புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம பகவத்கீதை முழுசா புரிஞ்சுக்கிட்டது அந்த ஒரு அர்த்தத்துல வரும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பகவான் தான் சுப்ரீம், அவங்க தான் எல்லாத்துக்கும் சோர்ஸ் அப்படின்றத நம்ம இதுல தெரிஞ்சுப்போம். அந்த வகையில ரொம்ப உயர்ந்த ஒரு அத்தியாயம் விபூதி யோகம், பூர்ணத்தின் வைபவம் அப்படின்றத பார்க்குறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரை பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம இந்த அத்தியாயத்தையும் நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். சரியா? 10.1 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? மத்தாச்சி வாசிக்கணும். இல்ல, ஸ்ரீவித்யா மத்தாஜி வாசிக்கணும். கரெக்டா? ஸ்ரீவித்யா हरे மத்தாஜி कृष्णा माताजी, प्रणाम माताजी। माताजी। सीबक ओन ओस भूय एवो महोभोक्ष ओ कृष्ण शम परमं वसः यच्चक्ष अहं प्रियमोनय वक्ष्योमि इद கோம்யோ. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகின்றேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி, ஹரிபோல். இப்ப பகவான் வந்துட்டு மறுபடியும் உபதேசம் கொடுக்குறாங்க. சரிங்களா? நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் நம்மளுக்கும், சரிங்களா, நம்மளும் கேட்குறோம்ல பகவத்கீதை கேட்கறது, அந்த பகவத்கீதையோட சம்மந்தப்படுறது, பகவானுக்கு பக்தி பண்றது எல்லாமே ரொம்ப உயர்ந்த விஷயம். நேத்தி கூட ஒரு சத்சங்கில் இருந்தப்ப சொன்னாங்க, இந்த உலகத்துல உள்ள மக்கள் தொகை கணக்கு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகம் இல்லைங்களா? சர்டன் நம்பர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதுல எத்தனை பேர் பகவத்கீதையை கிடைச்சி படிச்சு அதை ஃபாலோ பண்ணி பக்தர் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப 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 சொற்பம். சரிங்களா? அதுல நம்ம இருக்கோம். அப்ப எவ்வளவு உயர்ந்த ஒரு நிலையில இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாப் மோஸ்ட் யூனிவர்சிட்டியில டாப் மோஸ்ட் டிகிரி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எதுக்கு? டாப் மோஸ்ட் பொசிஷன் பகவான் அடையிறதுக்காக அப்படின்னு. அதனால ரொம்ப ஹாப்பியா எந்துவா நல்ல பக்தி பண்ணணும். அதுதான் நம்ம வாழ்க்கையோட ஒரே குறிக்கோளா இருக்கணும். சரிங்களா? அதே சமயத்துல வாழ்க்கையை விட்டு விலகி இல்லை, வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே போர் பண்ணிக்கிட்டே பக்தி சேவை. போர் பண்றதே பக்தி சேவை இல்லையா? அது மாதிரி நம்ம வாழ்க்கை வாழறதே பக்தி சேவையா இருக்கணும். கர்மாவில் அக்கர்மா, அக்கர்மாவில் கர்மான்ற மாதிரி. ஸோ அந்த அளவு நம்ம உயர்ந்த ஒரு சுக்ருதி செலக்டட் ஆத்மாவா இருக்கும். பகவானோட mercy கிடைச்சிருக்கு, பரம்பரையோட mercy கிடைச்சிருக்கு. நல்லபடியா பக்தியில நம்மளை ஈடுபடுத்திக்கணும். சரிங்களா? ஸோ அந்த பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும், இது வரைக்கும் நிறைய உபதேசம் கொடுத்தாங்களா? இப்போ மறுபடியும் சிறந்த ஞானத்தை தற்போது உனக்கு நான் தரேன் அப்படின்றத மீண்டும் கேட்பாயாக அப்படின்றத சொல்றாங்க. ஏற்கனவே 7th சாப்டர்ல சொல்லியிருந்தாங்க இல்லையா, தச்ருணு அப்படின்னு. ஸோ அந்த வகையில் ஸோ நண்பன், சிறந்த ஞானம் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? கேளு அப்படின்றத சொல்றாங்கன்றத பார்க்குறோம். பக்தியில் முன்னேற எளிய வழி, பக்தர்களின் சங்கத்தில் கிருஷ்ணரை பற்றி கேட்க வேண்டும். கேட்கறது அது யார்கிட்ட? டிவோட்டிஸ் கிட்ட இருந்து. அதுதான் நம்மள நல்லபடியா பக்தியில முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். இப்ப நம்ம 10.2 ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி ஒரே நிமிஷம். நாசமவிது சூரக நோ பிரவவம்ன மகர்ஷ்ய அகமோதி ரிஹி சத ஓனாம் மகர்ஷினோனாம் சர்வஸ்ய. தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களும் ரிஷிகளும்
தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. சோ தேவர்களும் மகரிஷிகளும் கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை அப்படின்றது இங்க பகவான் வந்து சொல்றாங்க. சரிங்களா? எல்லா விதத்திலயும் அவங்களுக்குலாம் ஆதி பகவான் தான். சரிங்களா? இருந்தும் அவங்களாலையும் பகவானோட வைபவங்களை சில சமயம் புரிஞ்சுக்க முடியல. அதுதான் நம்ம வந்து பிரம்ம விமோகன் லீலா பார்க்கறது, கோவர்தன் லீலாலாம் பார்க்கறது. சரிங்களா? ஏன்னா பிரம்மா வந்து ப்ரைடுல பிரம்ம விமோகன் லீலால என்ன பண்ணிடுவாங்க, கோபாஸ் கவுஸ் எல்லாம் மறைச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பகவானோட சுப்ரீமசி தெரிஞ்சு அப்புறம் ப்ரேயர்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி இந்திரன் என்ன பண்ணுவாங்க, மழை அவங்களுக்கு அதாவது அவங்களுக்கு ஆஃபரிங் கொடுக்கலன்றதுனால பிரளய காலத்து மழையை கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பகவான் தெரிஞ்சு அவங்க கிட்ட சரணாகதி பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அதுவும் தேவர்களுக்கு அந்த நிலையை கொடுத்து நமக்கு புரிதல் கொடுக்கறதுக்காக, ப்ரைடோடு இருக்கக்கூடாது. அதே மாதிரி நீ என்ன தர்மம் ஃபாலோ பண்ணாலும் பகவான் அதெல்லாம் விட்டுட்டு பகவான்கிட்ட, அதாவது கிருஷ்ணா கிட்ட நம்ம பக்தி பண்ணும்போது சிரமம் வந்தா கூட பகவான் நம்மளை பாதுகாப்பாங்க. வராது, வந்ததுனாலும் பாதுகாப்பாங்க அப்படின்னு. தேவர்கள் எதுவும் சிரமம் கொடுத்துருவாங்களோன்னு பயப்பட வேண்டாம் அப்படின்றத நமக்கு சொல்றதுக்காக தான் அந்த லீலைகளும். அந்த வகையில தேவர்களும் கூட சில சமயம் ரிஷிகளும் கூட வைபவங்களை புரிஞ்சுக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். சரிங்களா? ஆனா எல்லாத்துலயும் எல்லா வகையிலும் அவங்கதான் பகவான் தான் ஆதி அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பிரம்ம லீலை இதெல்லாம் தான். சரிங்களா? கடவுளை அவரது கருணையின் மூலமாக மட்டுமே அறிய முடியும், வேறு வழி இல்லை அப்படின்றத பார்க்குறோம். இப்போ 10.3 ஸ்லோகம் யார் வாசிக்கணும்? ஐ திங்க் ருக்மிணி மாதாஜி வாசிக்கணும். வாசிச்சு கொடுக்குறீங்களா? மாதாஜி. சரி. अनादिञ्च वेत्लोकमहेश्वर असम्मूढस मर्त्येषु सर्वपापै प्रमुच्यते. எவன் ஒருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் எல்லா உலகங்களில் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனான அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். இப்ப நம்ம இந்த தெரிஞ்சுக்கிறோம்னா பகவானை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு தான். சரிங்களா? பிறப்பற்றவன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம், ஆரம்பம் கிடையாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம், எல்லா உலகங்களின் இறைவன் அப்படின்றது. சரிங்களா? இந்த மாதிரி யாரு தெரிஞ்சுக்கிறாங்க அவங்கதான் குழப்பங்கள் இல்லாத நிலையில இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். எல்லா பாபங்கள்ல இருந்து விடுபடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா பகவான் தான் ஆதி, சுப்ரீம். சரிங்களா? அது நம்ம புரியறதுக்காக இதெல்லாம் நம்ம அவசியம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சோர்ஸ் அப்படின்றதுதான். சரிங்களா? இதை நம்ம இங்கேயும் பார்க்குறோம். பாகவத்துல உள்ள இது ஓகே. 10.45 ஸ்லோகம் யார் வாசிச்சு கொடுக்குறீங்க? ஐ திங்க் மாதாஜி வாசிக்கணும். நான் வாசிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அத்தியாயம் 10 விபூதி யோகம். ஸ்லோகம் 4-5. புத்திர் ஞானம் அசம்மோக ஷம சத்யம் தம ஷம சூகம் துக்கம் சுக துக்கம் பவோ பவோ பயம் சாயபம் ஏவச அஹிம்சா சமதா துஷ்டிஸ் தபோதானம் யசோ யஷ பவந்தி பாவா பூதானாம் மத்த ஏவ பிருதக்விதா. புத்தி ஞானம், ஐயத்திலிருந்தும் மயக்கத்திலிருந்தும் விடுதலை, மன்னித்தல், வாய்மை, புலனடக்கம், மன அடக்கம், சுகம் துக்கம், பிறப்பு இறப்பு, அச்சம் அச்சமின்மை, அஹிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் இகழ்ச்சி என உயிர்வாழ்களிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. இந்த விஷயங்கள் புத்தி ஞானம் ஐயம் மயக்கத்திலிருந்து விடுதலை, சரிங்களா, மன்னித்தல், வாய்மை, இதெல்லாம் நல்ல நல்ல குணங்கள் இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு யாரு தான் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா பகவானால படைக்கப்பட்டவை அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதாவது இந்த முக்குணங்களோட அம்சமா நம்ம பார்க்குறோம் இந்த ஜட உலகத்துல. கிருஷ்ணரே பல்வேறு குணங்களின் மூலம் புத்திசாலித்தனம், அறிவு, எக்ஸாம்பிள் இதெல்லாம் ஸ்லோகத்துல பார்த்தது அப்படியே வருது. சரிங்களா?
இங்க நம்ம வாழ்க்கை பாடம் மட்டும் பார்க்கலாம். பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு எல்லா நற்குணங்களும் பகவானின் ஏற்பாட்டினால் தானாகவே வரும். ஆக்சுவலா எல்லா குணத்தோட நிலையும், அதாவது முக்குணங்களையும் பகவான் தான் உருவாக்குறாங்கன்றத பாக்குறோமா? சோ அந்த வகையில குணங்களுக்கு ஏத்த விஷயங்கள்லாம் பகவான் தான் உருவாக்கியிருக்காங்க. ஆனா யார் ஒருத்தவங்க பக்தி அந்த பாதையில இருக்காங்களோ அவங்க கிட்ட எல்லா நற்குணங்களும் தானாகவே வந்துடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அது நம்ம நல்லபடியா சாண்டிங் பண்ணும்போது தெரிஞ்சிடும். நம்மளோட அனர்த்தங்கள்லாம் நம்மள விட்டு விலகிறத நம்மளால உணர முடியும். அந்த கோபம், மோகம் இதெல்லாம். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இப்ப 9th சாப்டர்ல பார்த்தோம்ல. சில தவறுகள் நம்ம பண்ணாலும் நம்மள டிவோட்டிஸும் கைட் பண்ணுவாங்க. நம்மளும் அந்த தவறுகளை எப்படி சரி பண்றது அப்படின்றதுல முனைப்போட இருந்து நம்ம சரி பண்ணிப்போம். சரிங்களா? அந்த வகையில் நம்ம கிட்ட நற்குணங்கள் தானாகவே வந்துடும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பக்தி நம்மள நல்ல குணத்துக்கு கொண்டு வரும். கிருஷ்ண உணர்வுன்றது குணத்திலிருந்து வர்றது. சரிங்களா? அதான் 10.6 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी। महर्षि सप्त पूक्षो सद्भूक्षरो मनवस्ततो मत्यो वो मूनसौ ज्योतो सक्षयशो சக்ஷலோக இமோ பிரஜோக. 7 மகா அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. ஹரே கிருஷ்ணா மாதா. கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல். ஸோ இப்போ பகவான் இதெல்லாம் நம்ம என்ன பார்க்குறோம்னா பகவான் தான் சோர்ஸ் அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? குணங்களை உருவாக்குனதும் பகவான் தான். அவங்க எப்படிப்பட்டவங்க அதாவது பிறப்பற்றவங்க, ஆரம்பமற்றவங்க, அந்த விஷயம் எல்லாருக்கும் இறைவன் அவங்க தான் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். சரிங்களா? இதெல்லாம் என்ன ஸ்லோகம் என்ன நம்மளுக்கு தெரிவிக்குது அப்படின்னா அவங்க தான் சுப்ரீம் சோர்ஸ், எல்லாத்துக்கும் காரணம், மூல காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? சர்வ காரண காரணம் அப்படின்னு. அந்த வகையில மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும். சரிங்களா? அதாவது பிரம்மாவுக்கு அப்புறம் 4 குமாரர்கள் வருவாங்க. சரிங்களா? அவங்க 4 பேரும் இந்த விஷயங்கள், அதாவது கிரியேஷன்ல என்கேஜ் பண்ணணும்னு நினைப்பாங்க பிரம்மா. ஆனா அவங்க அதுல ஈடுபட மாட்டாங்க. அதுக்கப்புறம் 11 ருத்ரர்கள் வருவாங்க. அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் என்னன்னா 7 மகாரிஷிகள் பிரம்மாவோட மனத்திலிருந்து வருவாங்க. சரிங்களா? அதை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் மனுக்கள் படைப்பாங்க. இந்த மாதிரி பிரம்மா மூலியமா யாரு தான் செய்யறது அப்படின்னா பகவான். சரிங்களா? மனுக்கள் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிர்களும் அவர்களிடமிருந்தே தோன்றியவை. சோர்ஸ் பகவான். அவங்க அப்புறம் பிரம்மா உருவாக்குறாங்க. அப்புறம் பிரம்மா கிட்ட இருந்து பிரம்மா என்ன பண்றாங்க, இவங்க எல்லாரையும் உருவாக்குறாங்க. சரிங்களா? 4 குமாரர்கள், 7 ரிஷிகள், மனுக்கள் எல்லாரும். அப்ப சோர்ஸ் யாரு அப்படின்னா பகவான் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பல்வேறு லோகங்கள் வாழும் எல்லா உயிர்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவை அப்படின்னா மனுக்கள். இப்ப நம்மலாம் வந்து நம்மளாம் யாரோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கோம் அப்படின்னா இப்ப நம்ம கண்ட்ரில பார்த்தோம்னா பிரசிடென்ட், சீஃப் மினிஸ்டர், ஸ்டேட்ல அப்படின்னு நம்ம பாக்குறோம்ல. ஆனா நம்ம அப்படின்ற பட்சத்துல நம்ம யாரோட கைடன்ஸ்ல இருக்கணும் அப்படின்னா மனுக்களோட கைடன்ஸ்ல நம்ம இருக்கணும். நமக்கான ரூல் புக் என்ன, ஒரு கண்ட்ரிக்கு ஒரு ரூல் புக்லாம் இருக்குல்ல, அந்தந்த ரூலை ஃபாலோ பண்ணணும் அந்த கண்ட்ரில. அது மாதிரி நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும் ரூல், மனிதர்கள், அதாவது மகானுரர் சாம்ராஜ்யத்துல நிறைய உயிரினங்கள் இருக்கு. அதுல மனிதர்கள் என்ன ரூல் புக் ஃபாலோ பண்ணா மனுஸ்மிருதி. சரிங்களா? அது நம்மளால ஃபாலோ பண்ண முடியாது, ஏன்னா நம்மளுக்கு அது தெரியாது. முக்கியமா எனக்கு. அப்ப நம்ம என்ன பண்ணணும், பகவத்கீதையை ஃபாலோ பண்ணணும். பானபைட் பரம்பரால ஆச்சாரிய அதை நம்ம செஞ்சாலே போதும். சரிங்களா? அதுலயே மனுஸ்மிருதி அடங்கிடும். ஸோ அந்த வகையில மனுக்கள் அவங்கதான், அவங்க கிட்ட இருந்தா மனிதர்கள். சரிங்களா? ஸோ அந்த வகையில என்னென்னலாம் உயிரினங்கள் இருக்கோ எல்லாமே இவங்க கிட்ட இருந்தெல்லாம் தான் தோன்றினது அப்படின்னு பார்க்கணும். இப்ப கஷ்யப்பருக்கும் அவங்க நிறைய ஒய்ஃப் இல்லைங்களா? அதுல பாத்தீங்கன்னா அவங்களோட பேரு சரி, ஓகே. கஷ்யப்பருக்கு அதித்தி, தித்தி அப்படின்லாம் இருப்பாங்க. அதித்தியோட குழந்தைங்களும் தேவர்கள், தித்தியோட குழந்தைங்கள்லாம் அசுரர்கள். அது மாதிரி பேர்ட்ஸுக்கு
சரிங்களா? இருப்பாங்க. அது மாதிரி ஸ்னேக்ஸுக்கு இருப்பாங்க. சரிங்களா? எனக்கு டக்குன்னு பேர் ஞாபகம் இல்ல. இருந்தாலும். ஸோ அந்த மாரி எல்லா உயிரினங்களும் யாருகிட்டேருந்து தான் வந்திருக்கு அப்படின்னா, இவங்க கிட்டேருந்துலாம் தான் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? அது பகவான் கிட்டேருந்து. அப்ப 7 மகரிஷிகள், மனுக்கள், 4 குமாரர்கள் அப்படின்னு பார்க்குறோம். பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. இவங்க வழியா தான் வருது. இவர்கள் அனைவரும் கிருஷ்ணனிடமிருந்து தோன்றியவர்கள். இவங்கெல்லாம் யார்கிட்டேருந்து வந்திருக்காங்க? பகவான்கிட்டேருந்து வந்திருக்காங்க. அதுதான். அப்ப சோர்ஸ். இது என்னைக்காவது மாறுமா? அப்படின்னா மாறாது. என்னைக்குமே பகவான் தான் சோர்ஸ். சரிங்களா? அதனால தான் அவங்க வந்து ரியல் பாஸ் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மிக உயர்ந்த நண்பர்களும் கூட அவர்களிடமிருந்து நேரடியாகவோ அல்லது அவரது தூய பக்தர்களிடமிருந்தோ கேட்பதன் மூலமாகத்தான் கிருஷ்ணரை பற்றி அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம யார்கிட்டேருந்து கேட்கணும்? மிக உயர்ந்த நபர்கள் அப்படின்றது யாரு? அப்படின்னா பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். சரிங்களா? அதே மாதிரி தூய பக்தர்கள் அவங்ககிட்ட தான் நம்ம கேட்கணும். அதாவது பானஃபைட் பரம்பராவில் வர பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்டேருந்து இல்லைன்னா பகவான்கிட்டேருந்து நம்ம அவங்கள பற்றி கேட்கணும். அப்போ தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத பார்க்கணும். இப்போ 10.7 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, பிரணாஸ் பிரபுஜி, வாசிக்கிறீங்க பிரபுஜி. 10.7. ஏதாம் ஏதாம் விபூதிம் யோகம் சமம யோ வேத்தி தத்வதः சோ சோ அவிகல்பேன யோகேன யுஜ்ரதே நாத்திர சம்சய. எனது இத்தகு வைபவத்தையும் போக சக்தியையும் எவன் உண்மையாக அறிக்கின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான். இதில் சந்தேகமில்லை. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. பிரபுஜி. எனது வைபவத்தை யோக சக்தியும். சரிங்களா? இப்ப என்ன பார்க்குறோம்? பகவான் சுப்ரீம். அவங்க தான் வந்து சர்வ காரண காரணம், சோர்ஸ். அவங்க கிட்ட தான் எல்லாமே உருவாகி இருக்கு அப்படின்றத பார்க்குறோம் இல்லைங்களா? அந்த நிலையில இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? பகவான் கிட்ட கலங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா சோர்ஸ் யாருன்னு தெரிஞ்சது, சுப்ரீம் யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பக்தி பண்ணணும். அதுதான். அப்ப பகவானின் வைபவங்களை உண்மையாக அறியும் போது அவரிடம் சரண தவிர வேறு வழி இல்லை. சரிங்களா? இப்ப யாரு வந்து சீஃப் மினிஸ்டர், யாரு வந்து பிரசிடென்ட்னு தெரிஞ்சுனா நம்ம என்ன பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி பகவான் சுப்ரீம் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஆத்மா என்ன பண்ணணும்? அவங்களுக்கு பக்தி பண்ணணும். சரிங்களா? ஸோ அந்த வகையில நம்ம வந்து இப்ப வந்து 10.8 சதுர் ஸ்லோகில ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். ருக்மிணி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माता। ஹரே கிருஷ்ண மாதாஜி. हम सर्वस्य प्रभुवो मत्त सर्वते பூதா பாப சமன்விதா. ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். வழிபடுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ ஜட உலகங்கள், ஆன்மீக உலகங்கள். சரிங்களா? 2 இருக்கு. ஒன்று பகவான் லோகங்கள், இன்னொன்று இந்த ஜட உலகங்கள். இது எல்லாத்துக்கும் மூல காரணம் பகவான் தான். ஏன்னா நம்ம ஏற்கனவே அதை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பகவான் அப்புறம் அவங்களோட விரிவாக்கத்தில் பலராமர் வருவாங்க, அப்புறம் சதுர்வியூகம், அதில் சங்கர்ஷன்லேருந்து நாராயணர், இப்படி வந்து ஷிரோதய கஷாய விஷ்ணு வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? இதெல்லாம் இன்னும் நிறைய படிப்பீங்க. நிறைய இன்னும் வேற வேற இதில் போகும்போது. ஸோ இந்த எல்லா உலகங்களும், ஜட உலகங்கள், ஆன்மீக உலகங்கள் எல்லாத்துக்கும் மூல காரணம் நான் அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. சரிங்களா? எல்லாமே பகவான்கிட்ட தான் தோன்றிருக்கு. இதை யார் நல்லபடியா நம்பிக்கையோட உணர்ந்து இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க? பகவான்கிட்ட இதயபூர்வமான பக்தியில ஈடுபடுவாங்க. ஒரு நேம் சேக்லாம் கிடையாது, ஆத்மார்த்தமா. சரிங்களா? இதயபூர்வமா பக்தி பண்ணுவாங்கன்றத பார்க்கணும். ஆன்மீக சாட்சிகள் இதுக்கும் வந்துட்டு வேற வேற எங்கெங்கெல்லாம் இருக்குன்றதை நம்ம இதில் பார்க்குறோம். சரிங்களா? இப்போ பகவத்கீதையில் பார்த்தாலும் இந்த ஸ்லோகம் இதுக்கு ரெஃபரன்ஸ் ஸ்லோகமாக பார்க்குறோம். அடுத்தது, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலமாக வேத சாஸ்திரங்களின் அடிப்படையில் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பகவான் எப்படி புரிஞ்சுக்கணும்? கண்டிப்பாக பானஃபைட் பரம்பரால வர ஆச்சாரியர்களோட கைடன்ஸில், இப்போ நம்மளாம் பிரபுபாதாவோட கைடன்ஸில் என்ன பண்ணுறோம்? பகவத்கீதையை லேர்ன் பண்ணுறோம். அந்த வகையில் பகவான் நம்ம புரிஞ்சுக்கணும். பகவத்கீதையின் மீதான அங்கீகாரமற்ற விளக்க உரைகளை, கருத்துக்களையும் அறவே தவிர்த்து. ஏன்னா அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? நம்மளுக்கு சரியா ப்ராப்பராக கைட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மலாம் வந்து
பிரம்மன் ரிலேஷேஷன்ல உள்ளவங்களோட பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ணோம் அப்படின்னா அவங்க நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, பிரம்ம ஜோதியில கலக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. சரிங்களா? அது வந்து பூர்ணமற்றது அப்படின்றது நம்மளுக்கு இப்போ தெரியுது. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக பரம்பரையில் நம்ம வந்து லேர்ன் பண்ணணும். அது ஏற்கனவே பார்த்துருக்கோம் என்னென்ன பரம்பரை அப்படின்னு, இல்லைங்களா? இது இல்லாமல் இன்னும் வெளியில் உள்ள, அதாவது எந்த ஃபிலாசபி ஃபாலோ பண்ணாதவங்களாம் எழுதியிருப்பாங்க, அவங்களதெல்லாம் சுத்தமாக ஃபாலோ பண்ணக்கூடாது. சரிங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ உறுதியுடன் திடமாகவும் கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையிலேருந்து பகவத்கீதை லேர்ன் பண்ணி நம்ம திடமாக அதில் நம்ம முன்னேறணும். அதுதான். அடுத்த ஸ்லோகம் 10.9 ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? ஐ திங்க் ஸ்ரீவித்யா மாதாஜி வாசிக்கணுமா? உஷா மாதாஜி வாசிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன். அத்தியாயம் 10 ஸ்லோகம் 9. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்தக்ஷமான் நித்யன் துஷ்யந்தி சரமந்தி. சரி. எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஸோ யார் வந்து இதயபூர்வமான பக்தி பண்றாங்களோ, சரிங்களா, இந்த ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி பகவான் தான் சுப்ரீம் தெரிஞ்சு யார் ஆத்மார்த்தமா பக்தி பண்ண ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களோட சிந்தனை எப்பயும் பகவான் மேலே இருக்கும். வாழ்க்கையை பகவானோட தொண்டிற்காக அர்ப்பணிச்சிருப்பாங்க. பகவானை பற்றி உரையாடுறதுலையும் பகவானோட உபதேசங்களை உரையாடுறதுலையுமே அவங்களுக்கு திருப்தியும் ஆனந்தமும் கிடைக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? இதுதான் ஒரு டிவோட்டியோட நிலை. பிரபு பார்த்தா இப்படி தான் இருந்தாங்க. எப்பயுமே பகவானோட சிந்தனை தான் கிருஷ்ண உணர்வு. அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையை பகவானுக்காக சமர்ப்பணம் பண்ணாங்க. அதனால தான் இப்போ நம்மளாம் பகவத்கீதை லேர்ன் பண்ணுறோம், இல்லைங்களா? பக்தியில் இருக்கிறோம். அதுக்கப்புறம் பகவானை பற்றி உபதேசம், பகவானை பற்றி உரையாடுறது, பகவானோட உபதேசங்களை பற்றி உரையாடுறது, இதில் தான் அவங்களுக்குலாம் திருப்தியும் ஆனந்தமும் கிடைச்சதுன்றதை பார்க்குறோம், இல்லைங்களா? ஸோ அதுதான் நம்ம இங்கே பார்க்கறது. கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெற்ற ஆத்மாக்கள் இளைஞன் பெண்ணுடைய சங்கத்தில் ஆனந்தம் அடைவதைப் போல தீவிரமான இலக்கியங்களை கேட்பதில் இடையராது ஆனந்தம் அடைகின்றனர். பகவானை பற்றி கேட்கறதுலேயே அவங்களுக்கு பரம சந்தோஷம் ஏற்படுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். சரிங்களா? தூய பக்தனுக்கு கிருஷ்ணரில் அளிக்கப்படும் விசேஷ கருணை, பகவானால் அளிக்கப்படும் கருணை என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு டைம் வந்து நம்ம ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து 10.10லேருந்து நம்ம நாளைக்கு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இல்லை இந்த 2 ஸ்லோகம் முடிச்சிடலாமா? சொல்லுங்க. இந்த வாசிச்சிடலாமா? சரி, ஓகே. அப்போ நான் ஸ்ரீ மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. 10.10 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி தேஷாம் சதத யுக்தானாம் படிச்சதாம் பிரீதிபூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏன மாமோ பயாந்தி தே. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ இந்த மாதிரி யார் இடையராது பகவானை சிந்திச்சு வாழ்க்கையை பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணி, சரிங்களா, பகவானை பற்றின உபதேசங்கள், பகவானை பற்றி அது பேசுறது, இதுலேயே திருப்தி ஆனந்தம் அடைகிறாங்களோ, சரிங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி அதுலேயும் எப்படின்னா இடையராது ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா, எந்நேரமும் பகவானை வந்து அடைவதற்கு தேவையான வழியை வந்து பகவானே அவங்களுக்கு அறிவு, சரிங்களா, அந்த ஞானத்தை கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்குறோம். சரிங்களா? அப்போ கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் ஒரு நேர்மையான பக்தர் அறிவற்றவர்களாக இருக்க முடியாது. கண்டிப்பா ஒரே தகுதி என்னவெனில் முழு கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்வதே. பக்தியில ஈடுபட்டிருக்கிறது அதுதான், சரிங்களா, இருக்கிறதுலே உயர்ந்த ஞானம் அதுதான். அந்த நிலையில அவங்க இருக்காங்கன்றத பார்க்குறோம். 10.11 ஸ்லோகம் குமுதா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? தேஷாஸ்மோ வானுகம் பிரவர்த்தா மகாஸ்மசானஜம் தம நாஷாம் யாத்ம வஸ்தோ ஞான நதி வேன வாஸ்வதா.
அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானமெனும் சுடர்விட்டு தீபத்தினால் அழிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சோ விசேஷ கருணை கொடுக்கறாங்க பகவான். யாரு பக்தி தொண்டில இடையராது ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க பகவானை சென்று அடையறதுக்கு தேவையான ஞானத்தை கொடுத்து அந்த கருணை அதையும் கொடுக்குறாங்க. சரிங்களா? என்ன கருணை? மெட்டீரியல் அப்ளன்சஸ் அதிகமாயிடுமா? அப்படி இல்லை. இதயத்துல இருக்கிற பகவான், எப்பயும் நம்ம இதயத்துல பகவான் இருக்காங்கன்றதை நம்ம உணரணும். அறியாமையில இருக்கிற நம்மள என்ன பண்றாங்க? ஞானம், அதான் பகவத்கீதை. சரிங்களா? அதுதான் வந்து ஒளி. அந்த நிலையில நம்மளுக்கு என்ன பண்றாங்க? அவங்க நம்மளுடைய அறியாமையை அழிக்கிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். இந்த சரீரமே எல்லாம் அப்படின்னு நம்ம வாழணும் இல்லையா? அந்த அறியாமை நம்மளை விட்டு விலகும். ஞானம், பகவானுக்கு பக்தி பண்ற நிலைக்கு நம்மளை கொண்டு வருவாங்க. சரிங்களா? கிருஷ்ணன் விசேஷ கருணை, கிருஷ்ணர் எல்லா தடைகளையும் நீக்குகிறார், ஞானத்தை அளிக்கிறார் அப்படின்னு நம்ம இங்கே பார்க்குறோம். ஸ்பிரிச்சுவலாக ஒன்ஸ் நம்ம டிட்டர்மினேட்டாக இருந்தோம்னா நம்மக்கிட்ட வர தடைகள்லாம் விலகிறத நம்மளால உணர முடியும். கிருஷ்ணாவோட ஹேண்டு, அவங்களோட கையை பிடிச்சிட்டு நம்ம போகிறத நம்மளால உணர முடியும். சரிங்களா? அப்போ பக்தி யோகத்தின் வழிமுறை, இதயம் பல கோடி பிறவிகளாக ஜடத்துடன் தொடர்பு கொண்டதன் கலங்கத்தினால் பல கோடி பல பிறவிகள். சரிங்களா? நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஜட உலகத்திலேயே என்ஜாய் பண்ணிட்டோம். சரீரமே எல்லாம் நினைச்சு நல்லா தூங்குறது, சாப்பிட்றது, இனவிருத்தி பண்றது, அப்புறம் பாதுகாத்துக்கிறது, இதுலயே நம்ம என்ன பண்ணிட்டோம்? வாழ்ந்துட்டோம் இல்லைங்களா? ஒரு இதயம் ஜடத்தன்மை எனும் தூசினால் எப்போதும் கவரப்பட்டுள்ளது. அதனால தான் ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணிடுவோம்? அதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், இதே தான் இல்லையா? அந்த ஜட உலக விஷயங்கள்ல ஈடுபட்டுருவோம். பக்தன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இடையராது ஹரே கிருஷ்ண மகாபந்தம் ஜபிக்கும் போது அந்த தூசியினை விரைவில் தூய்மைப்படுத்தி தூய ஞானத்தின் தளத்திற்கு உயர்வு பெறுகிறார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? ஸோ நம்ம கிட்ட இப்போ நம்ம வீட்டில் அழுக்கு இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? க்ளீன் பண்ணுவோம். நம்ம உடம்புல அழுக்கு இருக்குன்னா என்ன பண்ணுவோம்? க்ளீன் பண்ணுவோம். அப்படி இப்போ என்னன்னா இந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் இருக்குல்ல, சரீரம் சார்ந்த விஷயம், அதுவும் ஒரு தூசு தான். சரிங்களா? அதை நம்ம வந்துட்டு நம்ம கிட்டேருந்து விளக்கணும், சரீரம் சார்ந்த விஷயங்கள்லேருந்து விளக்கணும்னா நம்ம நல்லபடியாக சாண்டிங் பண்ணணும். சரிங்களா? அதுதான் நம்ம பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா கலியுகத்தில் சாண்டிங் தான். இதை நம்ம சத்தியுகத்தில் படிச்சிருந்தோம்னா தவம் பண்ணணும்னு படிச்சிருப்போம். கஷ்டம் இல்லையா? எத்தனை பேரால முடியும்? காட்டில் போயிட்டு 1000 வருடங்கள் தவம் பண்ணணும் அப்படின்னா முடியாது இல்லையா? நல்ல வேலை நம்ம என்ன பண்ணோம்? கலியுகத்தில் பிறந்தோம். சாண்டிங் பண்ணால் போதும். அதையுமே நம்ம எடுக்கலைன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால சாண்டிங் அப்படின்னு. இதை துவாபரகத்துல இருந்தா என்ன சொல்லியிருப்பாங்க? தாகம் பண்ணுங்க. இது டெம்பிள் வழிபாட்டு முறையில, கோயில் வழிபாட்டு முறையில பண்ணுங்க அப்படின்னு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ரொம்ப ஈஸியானது சாண்டிங் அவசியம் பண்ணணும். ஆப்ஷன்லாம் வைக்கக்கூடாது. ஒரு தூய பக்தர் தன்னுடைய வாழ்க்கையின் பௌதீக தேவைகளுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பௌதிக விஷயங்கள் சுக்ருதி இருந்தா கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது, அவ்வளவுதான். சரிங்களா? அதனால நம்ம கவலைப்படுறதுனால, நம்ம என்டிவர் பண்றதுனால தான் அது கிடைக்குதுன்னு நினைக்கிறதே பெரிய தப்பு. நான் பிரயத்தனம் பண்ணேன், அதனால நான் வாழ்க்கையில நல்லா இருக்கேன், வந்துட்டு நான் தான் எல்லாம் காரணம் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தவறு. நான் எது ஒண்ணு பண்ண அது தப்பா போச்சு கிடையாது. நமக்கு இருக்கிற சுக்ருத்துக்கு என்ன வருமோ அது வரும். சரிங்களா? அதனால நம்ம வந்து அதுக்காக ரொம்ப பௌதிக விஷயங்களை பத்தி கவலைப்பட வேண்டாம். பகவான் அவருடைய இதயத்தில் உள்ள இருளை நீக்குவதற்காக தானாக எல்லாம் அடையப்பட்டுவிடும். அதுதான் பகவத்கீதையின் சாரம் அப்படின்னு நம்ம இங்க பார்க்குறோம். சரிங்களா? அதனால நம்ம வந்துட்டு செய்ய வேண்டியது என்னன்னா பக்தி பண்ணணும். நடக்கிறது நல்லபடியாவே நடக்கும். ஒரு பக்தர் தன் அனைத்தையும் கிருஷ்ணரின் கருணையாக பார்க்கிறார். பிரகலாத் மகாராஜர் மாதிரி வந்த கஷ்டத்தை கூட என்ன பண்றாங்க அவங்க? அது கூட அவங்க பொறுத்துக்கிறாங்க, பக்தியில சிறப்பா இருக்காங்க. கிருஷ்ணர் என்னை எப்போதும் பாதுகாப்பார் என்ற நம்பிக்கை ஒருவருக்கு மிக கடினமான சூழ்நிலையிலும் அமைதியை அனைத்திற்கும் மூலம் அமைதியை தரும். சரிங்களா? அதுதான் பிரகலாதன் மகாராஜர் மாதிரி நான் வந்து கிருஷ்ணாவோட ப்ரொடெக்ஷன்ல இருக்கேன் அப்படின்ற நிலையில நம்ம என்ன பண்ணணும்? பக்தி பண்ணணும். சரிங்களா? அப்ப நம்மளுக்கு அந்த அமைதி ஏற்படும் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்தது இப்ப வந்து அர்ஜுனரோட புரிதல். சரிங்களா? சதுஸ்லேக்கு கேட்டதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்றதை நம்ம நாளைக்கு நம்ம
பார்க்கலாம் மகானோட அனுகிரகத்துல. வாஞ்சா கல்பதரூபஸ்ய கிருபா சிந்து பைவச்ச பதிதானாம் பாவனேபு வைஷ்ணவேபியோ நம நமः. அனந்த கோடி வைஷ்ணவத்துக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.